காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது. நல்ல ஒரு அருமையான காலை பொழுது. இனிமேல் தினமும் சீக்கிரம் எந்திரிச்சு பழகணும். தூரத்தில் ஏதோ சத்தம் கேட்குதே, என்னன்னு தெரியலையே. எரிமலை வெடிப்பா. ஹல்க், எங்களை காப்பாற்றுங்க, சீக்கிரம் வாங்க, எங்களை காப்பாற்றுங்க. யாரும் பதட்டப்படாதீங்க, உடனே இந்த இடத்த விட்டு போங்க. இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல அந்த எரிமலை அணைக்க ஒரு பெரிய சைஸ் ஐஸ் கட்டி தேவை. கண்டுபிடிச்சிட்டேன். இதை வச்சு பிரச்சனையை சமாளிச்சிருவேன். இதை எப்படியாவது தூக்கி கொண்டு போய் அந்த எரிமலை மேலே போட்டேன்னா எரிமலை அணைஞ்சிரும். சீக்கிரம் சீக்கிரம் வந்துக்கிட்டு இருக்கேன். ஹல்க், ரொம்ப நன்றி ஹல்க், எங்களை காப்பாற்றினதுக்கு. ஏன் நன்றி சொல்கிறீங்க? நானும் உங்களை ஒருத்தன் தானே, கவலைப்படாதீங்க.